Hi friends, welcome to our channel Lead Developer. நாம என்ன டாபிக் பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா Bootstrapல பேஜர் பார்க்க போறோம். பேஜர் அப்படினு பாத்தீங்கன்னா இப்போ நிறைய வெப்சைட்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு டாப்ல அந்த பாட்டம் பாத்தீங்கன்னா previous next அப்படினு இருக்கும். அந்த previous next தான் பார்க்க போறோம் நாம இப்போ. இதுக்கு முன்னாடி நீங்க இந்த பேஜ் நேஷன் பார்த்திருப்பீங்க. பேஜ் நேஷன் அப்படினு பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒவ்வொரு பேஜுக்கும் போறதுக்கு அந்த வீடியோ பார்க்கறவங்க லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு போய் பாத்துக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Class container UL class pagerல அதுக்கப்புறம் எல்லாம் ஓபன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லிங்க் ஆஃப் உங்களுக்கு என்ன லிங்க் கொடுக்கணுமோ கொடுத்துக்கோங்க. அதில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் நெக்ஸ்ட் அவ்வளோதாங்க. பேஜர் ரன் பண்ணால் போதும். வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு சென்டரில் இருக்குது. இதுவே நம்ம இப்போ அலைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க. நீங்கள் ஒன்று இந்த பக்கம் வரணும் அப்படின்னா ப்ரீவியஸுக்கு இந்த பக்கம் இருக்கணும், இல்லை நெக்ஸ்ட்டுக்கு இந்த பக்கம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் இருக்குது பாருங்கள். அப்படின்னு ஈஸியாக அலைன் பண்ணிக்கலாம். எல்லை உள்ளாடி கிளாஸ் ப்ரீவியஸ் இதில் வந்து கிளாஸ் நெக்ஸ்ட் அலைன் ஆயிடுச்சு. ஒன்று இந்த பக்கம் இருக்குது ப்ரீவியஸ், இந்த பக்கம் வந்து நெக்ஸ்ட் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது நினைக்கிறேன். பிடிச்சதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.